find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were. Hi guys, ஈவினிங் டயத்தில் வந்தோம். சரி எங்கடா போகலான்னு ஃப்ரெண்டை கேட்டேன். அவன் வந்து இதுதான் சாக்குன்னு நீ வேலைக்கு போகிறதுக்கு ட்ரீட் வைக்கணும் தான். மாசான ஒரு கடை இருக்குது. ஸ்ட்ரீட் ட்ரிப்புன்னு சொல்லி ஒருத்தன் கூட்டிகிட்டு வந்தான். ஸ்ட்ரீட் ட்ரிப்புன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு ஸ்ட்ரீட் எங்கே உட்காந்துருக்கேன்னு பாருங்கள். ஆக்சுவலாக எங்கே உட்காந்துருக்காங்க. ஸ்ட்ரீட் ட்ரிப்புன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு ஸ்ட்ரீட்லேயே உட்கார வச்சு சரி ஒரு வந்ததுக்கு ஒரு வ்ளாக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு வ்ளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கே போகலான்னு கேட்டதுக்கு ஷவர்மா சாப்பிட்லாம் அப்படின்னா ஷவர்மா சரி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குதுன்னு பார்த்தா மாசான ஒரு கடை இருக்குது. பட் சரி ரொம்ப நாள் ஆச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துருக்கோம். ஓகே பார்ப்போம். ஸ்டெட்யூன் என்னென்ன சாப்பிட்றோம், எப்படி ட்ரூல் ஆகுறோம் எல்லாத்தையும் வந்து வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரூல் ஆகுவீங்களா என்னன்னு தெரில. ஸோ ட்ரூல் ஆகுவோம். இப்போ வந்து ஸ்பைசி ஷவர்மா வாங்கியிருக்கோம். இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஷார்ட்டு ஸ்பைசி ஷவர்மா வாங்கியிருக்கோன்னு சொல்லும் போதே ஆக்சுவலாக என்ன ப்ரோ வாட்டர் பார்பி. ஓகே தேங்க்ஸ். வாட்டர் பார்பி கேட்டேன். எதுடா சாப்பிட்றது? எது சாப்பிட்லாம் பட் ஆனால் இது கண்ணை உருக்குது. பிபிக்கும் என்னடா இது என்னது அல்ஃபாம். பிபிக்கு அல்ஃபாம் சொன்னோம். அல்ஃபாம் வந்து பிடிக்கவே இல்லை. மைனஸ் வச்சு சாப்பிட்டா வேற லெவலில் வரும். சரி ஓகே சரி இதை இப்படி எடுத்து எல்லாத்துக்கும் அப்படி சாப்பிட தெரியும். எல்லாத்துக்கும் அப்படி சாப்பிட தெரியும். எப்படி திருப்பி துருத்தா நான் சாப்பிட்றத பார்ப்பாங்க. இருந்தாலும் டேய் கையரா கைஸ் நீ பாருங்க பேசிட்டு மனசில் லைட்டாக இர்ஃபான் வந்துட்டு போகிறாரு. வந்து ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இங்கே குழம்பு நல்லா அந்த குழம்புல மைனஸ் கரெக்டாக போனாங்க. கிரேவி தான் ஷவர்மா கொட்ட போகுது. சீக்கிரம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? ஷவர்மா சாப்பிடணும். I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, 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 oh. Memory lane isn't meant to fall. சரியான ஒரு பேட் ட்ரிப்பு தெரியுமா? எடு பாருங்க ஒரு ஷவர்மா ஃபுல்லாக அப்பேலேருந்து எட்ரானா ஷவர்மா சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு பட்டர் பேப்பர் நக்கிறத மட்டும் எடுத்து வச்சுருக்கான். பேப்பர் நக்கிறது இதான் மிச்சம். என்ன பண்ணுறது, குப்பையில் போகிறது வந்து இதுதான். எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ரீட் ட்ரிப் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ரீட் ட்ரிப் பண்ணியிருக்கோம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளியரான வீடியோ வந்து ஸ்ட்ரீட் ட்ரிப் 2ல் கண்டினியூ பண்ணிக்கலாம். கடையை ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து காட்டல. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should. இப்போலாம் வந்து ஆக்சுவலாக சென்னை மாதிரி நம்ம ஊரும் நிறைய இதாகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்னென்னா வந்து நாங்கள் இந்த மாதிரி ட்ரக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தோம் காலேஜ் படிக்கும்போது. வீடியோ எடுக்கிறியடா எப்படி முடிக்கணுமோ சரி முடிச்சல அது சேவ் கொடுக்கணும்னு கொஞ்சம் கூட தோணாதா? ஸ்ட்ரீட் ட்ரிப் பார்ட் 2ல் வந்து ரோட் அவுட் பார்ட் 2 ஸ்ட்ரீட் ட்ரிப் பார்ட் 2ல் வந்து ஆக்சுவலி வரும். அதில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இதுக்கு ட்ரீட் வந்து அவன் வைக்கிறேன்ட்டான். சரி கைஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட் vlogல இதோட தரமான ஒரு நல்ல கண்டென்ட்டோட யோசிக்கிறேன். கண்டென்ட் ஆக்சுவலி எதுவுமே இல்லை கைஸ். ஏதாவது யோசிச்சு உங்களுக்கு ஏதாவது புதுசாக வேணும் இது மாதிரி காட்டுங்க அது மாதிரி காட்டுங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் vlogல பார்ப்போம். தேங்க்யூ ஸோ மச். பாய். Breathe slow, baby, yeah.